இப்போ எடுத்திருக்கிற வீடியோ வந்து நான் டென்ட் அடிக்கும்போது எடுத்த வீடியோ. இது ஏன் இப்படி செய்கிறதுன்னு சொன்னால், ஒரு வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபிக்கு நாங்கள் போகிறோம்னு சொன்னால் அதில் நாங்கள் இயற்கையால் திடீரென வரக்கூடிய மழை அல்லது சில காற்று அப்படியான சில இடர்களில் இருந்து எங்களோட பொருட்களையும் எங்களையும் நாங்கள் பாதுகாத்து கொள்வதற்கும், அதே நேரத்துக்கு இலகுவாக மறைந்திருந்து புகைப்படங்கள் எடுக்கிறதுக்கும் எங்களுக்கு இந்த வழி மிகவும் இலகுவாக இருக்கும். என்ற அடிப்படையில் நான் சில இடங்களுக்கு போகும்போது இந்த விடயத்தை செய்கிறது இருக்குது. அதனால் இந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கிறேன். இலகுவாக ஒரு சிறிய டென்னில் நாங்கள் வச்சுருந்தால் இந்த வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபிக்கு சரியாக மிகவும் இலகுவாக இருக்கும். இந்த புகைப்படங்கள் எடுக்கிறது, அதை போட்டு பாவிக்கிற விஷயங்கள் நிறைய இருக்குது.